இது பார்த்தீங்கன்னா ரெட்மியில் நோட் 10 மாடலு. இது மொபைல் என்ன கம்ப்ளைண்ட்னா மொபைல் ஆன் ஆகலன்னு சொல்லி கஸ்டமர் நம்மகிட்ட கொண்டு வந்தாங்க. அதை நம்ம என்னென்னு செக் பண்ணி பார்த்தா இது CPU கம்ப்ளைண்ட் தான், மதர் போர்டு கம்ப்ளைண்ட்டு சொல்லுவாங்க. நம்ம இது CPUவை எடுத்து ரீஃபிக்ஸ் பண்ணி செட் ரெடி பண்ணிட்டோம். இது மாதிரி எதுவும் உங்கள் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நம்ம ஷாப்புக்கு வாங்க, நம்ம ஷாப்பில் ரெடி பண்ணி கொடுப்போம். இது அராஃபி மொபைல்ஸ், மேலப்பாளையம், திருநெல்வேலி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.